வர வர நம்ம சென்னையில பெரிய பெரிய பேக்கரிஸ்க்கே ஹோம் பேக்கர்ஸ் பயங்கரமான டஃப் காம்படிஷன் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு தரமான ஹோம் பேக்கர், அதுவும் பியூர் வெஜ்ல கேக்ஸோட பிரசன்டேஷன் டேஸ்ட்ல இருந்து பேக்கிங் வரைக்கும் எல்லாத்தையுமே ஹை குவாலிட்டியில சர்வ் பண்றவங்க தான் மூன்ஃபீல் பேக்ஸ். ஃபர்ஸ்ட் இவங்க சிக்னேச்சரான ஹாஃப் அண்ட் ஆஃப் கேக், அதுல நான் எனக்கு பிடிச்ச லோட்டஸ் பிஸ்கப் அண்ட் ஃபெர்ரோச்சர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரெண்டுமே வேற மாதிரி டேஸ்ட். நெக்ஸ்ட் இப்படிலாம் கூட கேக் இருக்கான்னு கேட்குற மாதிரி கப் கேக்ல ஃப்ரெஷ்ஷான ஃபிளேவர்ஸை நம்மள இன்ஜெக்ட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இன்ஃபியூஸ்டு கப் கேக். இதுல ரசமலாய், ரோஸ் மில்க், கீர்னு 4 ஃபிளேவர் வாங்கியிருந்தோம். எல்லாமே அட்டகாசமான டேஸ்ட். தென் அவங்க சிக்னேச்சரான ப்ரௌனிஸை 8 ஃபிளேவர்ல வாங்கியிருந்தோம். இவங்க ப்ரௌனிஸ் எல்லாமே கண்டிப்பா மஸ்ட் ட்ரை. ஃபைனலா அவங்க ஜார் கேக்ஸ், இதுலயும் 6 ஃபிளேவர் வாங்கியிருந்தோம். அதுல எனக்கு பர்சனலா குலாப் ஜாமுன், பூஸ்ட் அண்ட் காஃபி கேக்ஸ்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அண்ட் முக்கியமா இவங்க ப்ரீ ஆர்டர் பண்ணா மட்டும்தான் சர்வ் பண்றாங்க. கேக் வெரைட்டிஸ் எல்லாத்தையும் டேக் அவே ஆர் சென்னை ஃபுல்லா டெலிவரி பண்றாங்க. ப்ரௌனிஸ் அண்ட் கப் கேக்ஸ்லாம் போஸ்டர்ல கூட டெலிவரி பண்றாங்க. டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக்